அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு விற்பனையில் வந்து ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விற்பனைக்கில் வந்துக்கிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் 735 FE மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல் டிராக்டருங்க. ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா கிர்லோஸ்கர் இன்ஜின் தாங்க. வண்டியோட பிரேக் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான மணி நேரம் தாங்க வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. டாப்பு பம்பரு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து கொடுத்துறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 3,70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல கட்டாயமாக அனுசரித்து கொடுத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுதூரில் தாங்க இந்த டிராக்டர் வந்து இருக்குங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டி மற்றும் புக் எல்லாம் தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.